මන්දගම නුවර පොඩ මැණික් දුම්රිය. ඔය නවත්වන්නේ රාගම. රියන්කොට. ස්ටේෂන් නැති දැන් කියන්නේ. මාගෝ හන්දි නුවර දක්වා දින. සියලුම ස්ථානවල නවත්වනවා ඇත. තවදෙන්න නේදර පිසිරි මාතාව ආමස්වරද්ද කඩ බැමිනෙන. පියදර ඉන්ටියස් මාතා. තවදෙන්න පියදරු ඉන්ටියස් මාතා. මයිසාවි මාතා. වාම සාන්ති කඩ බැමිනෙන. नेक्स्ट में ट्रेनिंग करना The third platform train to bound to KKS will be reaching from 7:45 to Kankasantore. It will stop over to Ragama, Porgaville, Mao Junction, Kurnaga. Mao Junction, Bade, Galgam. From Galgamo station to KKS, it will stop over on all stations. Thank you very much. மூன்றாம் மேடைகள் இருக்கும். யாசவி கடுகதி சுபேரிதம் சற்று நேரத்தின் பின் காங்கேந்துறை நோக்கி புறப்பட உள்ளது. இது நிவக்கும் ஸ்தானங்கள் ராகமை, பொல்காவளை, பொல்காவளை, மாகோ சந்தி குருநாக, மாகோ சந்தி குருநாக. அதன் பிறகு இருக்கும் வவுனியா வரைக்கும் இருக்கும் சேருமா ஸ்தானங்களும் நிற்பாட்டப்படும். ஏழாம் மலையில் இருக்கும் மதுரை நோக்கி புறப்பட கடுவதி ரயில் சற்று நேரம் தாமதமடையும் என்று இப்போது அறிவித்து வந்துள்ளது. மீண்டும் அறிவிக்கிறோம். ஏழாம் மலையில் இருக்கும் புகையிலும் மதுரை நோக்கி புறப்படுவதில் டிரைவர் சரக்கடிக்க போயுள்ளார். அதனால் புகையிலும் தாமதமடையும் என்று எமது ரயில்வே நீர் நிலைக்களம் அறிவித்துள்ளது. மணிக்கம் நல்ல வாதிங்க சரி உங்களுக்கு மீட்டிங் விலை போற சொல்றேன் இப்ப போயிட்டு அது இருக்கு அதுக்குதான் ஊடுவாரு சற்று தாமதம் என்று அறிவித்துள்ளார்கள். இது பொம்பே ட்ரெயின். மீண்டும் அறிவிக்கிறோம். கொழும்பு கோட்டையிலிருந்து நாகைத்துறை நோக்கி புறப்பட உள்ள புகையிலும் சற்று தாமதமடைய உள்ளது. காரணம் டெக்னிக்கல் ப்ராப்ளம். சப்போர்ட் வேணும் காண்டு காண்டு சப்போர்ட் சப்போர்ட் வேணா சப்போர்ட் म्यूजिक गाना सारा नहीं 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 रविया म्यूजिक ग्रुप सारा एक है हुक्म है ना उसका लांती में गाना करा सर राहुल बड़ी क्या सेंस है बड़ी क्या माइक मुड़ के वन टू ऑटोमेटिक ये कर रहे हैं हाँ बढ़िया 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 एक ओम करा ना भैया भैया
ඒක ඕෆ් කරන්න ඒක ඕෆ් කරන්න දන්නේ හරි හරි පටන් ගන්න අපි රෙකෝඩ් දිනවා මේ නේ අපේ පාට වඩින්නේ රෙකෝඩින් නේ තියනනේ කොහමද ගන්න රෙකෝඩින් එන්නේ බටු වෙසිකට පෙෂනා හරි අට්ටිගේ සූත්‍ර වෑර අට්ටිගේ පාටක පාඩේ